திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே ரால் தொழிற்சாலையில் திடீரென அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டதில் அங்கு பணியாற்றி வந்த வடமாநில தொழிலாளர்கள் உள்ளிட்ட 65க்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். வாயு கசிவில் பாதிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் மோசமான நிலையில் இருந்த 6 பேர் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அங்கு விரைந்துள்ள மருத்துவ குழுவும் முதலுதவி சிகிச்சை அளிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. அப்பகுதியில் உள்ளவர்களுக்கு வாயு கசிவால் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்றும் மருத்துவ குழு பரிசோதனை மேற்கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து 5 பேர் கொண்ட மருத்துவர்கள் குழு அப்பகுதியில் சிகிச்சை அளிப்பதற்காக விரைந்துள்ளது. அமோனியா வாயு கசிவால் பாதிக்கப்பட்டு வடமாநில தொழிலாளர்கள் உள்ளிட்ட 44 பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் 6 பெண்கள் உட்பட 3 பேர் பரிதாபமாக பலியாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.